Hello everyone, welcome to my channel. நாம் இன்னைக்கு சளி இருமலுக்கு ஏற்ற ஒரு கற்பூரவள்ளி சாறு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் ஒரு டவாவில் ஒரு பவுல் ஃபுல்லாக கற்பூரவள்ளி இலை எடுத்துக்க போகிறோம். அது அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம டவாவில் வைக்க போகிறோம். டவாவில் வச்ச கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இலையில நமக்கு சூடு ஏறிடும். சூடு ஏறினதும் நமக்கு தண்ணி வடிய ஆரம்பிக்கும். இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வருது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வடிகிறப்ப நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு நம்ம இலையை எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். மீதி இருக்கிற இலையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் ஒரு கைப்பிடி ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கை சுடாமல் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த இலையை நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பிழிய போகிறோம். பிழிஞ்சால் நமக்கு இதிலேருந்து சாறு கிடைக்கும். இதை தான் நம்ம குழந்தைங்களுக்கு சளி இருமலுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். இது ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு மெடிசன். இது நீங்கள் நார்மலாக இலையை சும்மா புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து சாறு கிடைக்காது. இந்த மாதிரி ஹீட் பண்ணி சாறு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு சாறு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி கலக்கவே கூடாது. தண்ணி கலந்திங்கன்னா இது வந்து வேலை செய்யாது இந்த மருந்து. ஸோ தண்ணி கலக்காமல் அப்படியே தான் குழந்தைக்கு தரணும். 1 வயசு குழந்தைனா வந்து ஒரு பாலாடை கொடுத்தா போதும். என்னுடைய குழந்தைக்கு நான் அடிக்கடி இதுதான் நான் தருவேன். 2 நாளில் சளி சரியாக போயிடும். இது நான் ட்ரை பண்ணதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அது மாதிரி எல்லா இலையும் நீங்கள் அப்படியே புழிஞ்சி சாறு எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம பிழிய நமக்கு நிறைய சாறு கிடைக்குது. இப்போ கடைசியாக நம்ம எல்லாத்தையும் ஒரு புழிஞ்சு எடுத்துடலாம். புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம இந்த சக்கையை அப்படி தனியாக வச்சிட வேண்டியது தான். சக்கை நமக்கு யூஸ் ஆகாது. ஸோ நம்மளுடைய ட்ரிங்க் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதான் நம்ம குழந்தைக்கு கொடுக்குற ட்ரிங்க்கு. மேலும் இது மாதிரி ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, என்னுடைய ப்ராஜெக்ட், குக்கரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுன்னா என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.